அவல் அவல் பொரிச்சு அப்புறம் கடலை பொரிச்சு போட்டுக்கணும். அப்புறம் இது கார்ன்ஃப்ளெக்ஸும் பொரிகடலையும் அதையும் போட்டுக்கணும். இதிலெல்லாம் உப்பு மிளகாத்தூள் போட்டிருக்க மாட்டோம். அதனால ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டு இது வந்து பூந்தி எல்லாமே வீட்டில் பண்ணது தான். இது பூந்தி போட்டு இதில் உப்பு மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் அப்படியே தூவி மிக்சரில் கலந்தா ரொம்ப உரைக்கும். இதில் கலந்து கிளறி விட்டுக்கொள்ளணும். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். என்ன பொரியல் நல்லக்கல்லாம் நம்ம உப்பு போட்டிருக்க மாட்டோம். அதனால் போட்டு கிளறியாச்சு. இப்போ ஃபைனலாக மிக்சரை ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி நொறுக்கி போட்டுக்கிடுவோம். அது சாஃப்டாக தான் இருக்கும். ரொம்ப நொறுக்கிட வேண்டாம். 1-2 நொறுக்கினா போதும். ஒவ்வொன்றா எடுத்து நொறுக்கி போட்டுக்கிடுவோம். ஃபைனலாக எல்லாம் போட்டாச்சு. போட்டு நொறுக்கி ஒரு கிளறி விடணும். ஏன்னா கீழே தான் எல்லாம் இருக்கும். எல்லாம் கிளறி விட்டோம்னா மேலே வந்துடும் எல்லாம். இப்போ கடையில் போட்ட மிக்சர் மாதிரி ரெடி ஆச்சு. வீட்டிலே இது பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சோண்டு மிளகாத்தூள் இருக்குது. அதையும் வேஸ்ட்டு பண்ணுவேண்ணே. அதையும் போடுவோம். இது 1/2 கிலோ கடலை மாவில் தான் பண்ணது. இப்போ கிட்டத்தட்ட 1.5 கிலோவுக்கு இருக்குது. நம்மளே வீட்டில் ஈஸியாக போட்டுடலாம். இது எப்படி அதையும் நம்ம அடுத்த வாட்டி செஞ்சிடலாம். கமெண்ட் பண்ணுங்கள் இது எப்படி செய்யணும்னா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.